குழம்பு ரொம்ப நல்லாயிருக்கும். சிம்பிளாக செஞ்சிடலாம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது நல்லெண்ணெயில் தான் செய்ய போகிறோம். ஒரு கடாயில் நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. அதில் பின்வர்ற சில ஜாமான்களை வறுக்கணும். மசாலா ஜாமான்களை 1 by 1 வறுக்கணும். 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு வறுத்துக்கோங்க. அந்த எண்ணெய் சூடானதும் இதில் மருந்து ஜாமான்கள் தான் அதிகமாக வரும். ஒவ்வொரு ஜாமான்களுக்கு இடையிலையும் கொஞ்சம் அவகாசம் கொடுங்க. அப்போ இந்த குழம்பினுடைய பக்குவம் ரொம்ப சூப்பராக வரும். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கோங்க. இதில் சேர்க்கிற ஒவ்வொரு பொருளுக்கும் ஆத்மார்த்தமாக ஒரு தேங்க் பண்ணுங்கள். எங்கெங்கோ விளைஞ்ச பொருட்கள் எல்லாம் இன்றைக்கி நம்ம கையில் சமைக்க வருது அப்படின்னா அதுக்கு ஒரு தேங்க்ஸ் சொல்லும்போது அதனுடைய இயல்பை மிகைப்படுத்தி நமக்கு கொடுக்கும். இது உண்மை. அதனால் ஆத்மார்த்தமாக மனமொன்றி செய்யும்போது எந்த ஒரு செயலுமே அற்புதமாக ரிசல்ட் வரும். கொஞ்சம் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. எல்லாமே நல்லா வறுபடட்டும். இது கூட விரலி மஞ்சள் ஒரு துண்டை நல்லா இடித்து அதையும் சேர்த்துக்கோங்க. கொத்தமல்லி விதைகள் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இது கூட அரிசி 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இது வேண்டானாலும் ஸ்கிப் பண்ணிடலாம். இந்த அரிசி சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. இது நல்ல கொழுப்பு தன்மையை தரும். அதுக்காக நான் சேர்த்துருக்கேன். குழந்தைகளுக்கு பசு நெய் விட்டாது அல்லது செக்கு நல்லெண்ணெய் விட்டாது ஒரு உருண்டையாவது குழந்தைங்களுக்கு கொடுத்து பழக்கப்படுத்துங்க இந்த குழம்ப. 1.5 டீஸ்பூன் அளவுக்கு துவரம் பருப்பு சேர்த்துக்கோங்க. ஒவ்வொரு பொருள் சேர்க்கும் போதும் ஒரு விதமான மனம் வெளியில் வரும். அந்தந்த பொருட்களினுடைய இயல்பு வெளியில் வரும். அப்போ அடுத்தடுத்து பொருட்களை சேர்த்துக்கிட்டே வாங்க. 4 காய்ந்த மிளகாய் நான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இல்லை இந்த மிளகாய் காரம் வேண்டான்னு சொன்னாலும் ஒன்றும் பாதகம் இல்லை. மிளகு காரத்திலே குழம்பு இன்னும் தூக்கலாக தான் இருக்கும். ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை இருந்ததுன்னா அது கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளியை, விதை நீக்கப்பட்ட புளி, அதை சின்ன சின்ன துண்டுகளாக பிச்சு அதையும் இந்த எண்ணெயோட சேர்த்து வறுத்துருங்க. இந்த ஜாமான்களோட இதில் வறுக்கிற நேரம்தான் உங்களுக்கு வேலையாக இருக்கும். மற்றபடி குழம்பு வைக்கிறதெல்லாம் சில நிமிடங்களில் பண்ணிடலாம். இந்த வறுக்கும் போது கொஞ்சம் பொறுமையாக மனம் ஒன்றி வறுத்தீங்கன்னா அருமையாக இருக்கும். சமைக்கும்போது எப்போவுமே கோபமான உணர்வுகளோட சமைக்க ஆரம்பிக்காதீங்க. 1 கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயமும் கொஞ்சம் வறுபடட்டும். பாருங்க, நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ 1 கைப்பிடி அளவுக்கு தேங்காய் துருவலையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. நல்லா வறுபட்டுருச்சு எல்லா ஜாமான்களும். இப்போ இதை எடுத்துடலாம். எடுத்து நல்லா ஆற விடுங்க. ஆற விட்ட பிறகு நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இது கூட கொஞ்சம் காயத்தூள் சேர்த்து நல்ல பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு மண் பாத்திரத்தில் நிறைய நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் கிட்ட விட்டுக்கோங்க. அந்த எண்ணெய் சூடானதும் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு பொரியட்டும். கூடவே கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கோங்க. நல்ல மணமாக இருக்கும். வறுபடும் போது ஒரு மணம் வரும். குழம்பு தாளிக்கும் போது ஒரு மணம் வரும். ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை ஒரு 6 சேர்த்துக்கோங்க. ஒரு 10 பல் நாட்டு பூண்டு சேர்த்துக்கோங்க. இந்த பூண்டு பொரிஞ்ச மாதிரி ஒரு பதம் வரும். அந்த நேரத்தில் அடுத்த ஜாமான் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் காயத்தூள் எண்ணெயில் பொரிய விடுங்க. பூண்டு பொரிஞ்ச மாதிரி இருக்கு பாருங்க. இதுதான் பதம்.
இந்த நேரத்தில் நம்ம அரைச்ச மசாலா விழுதை இதில் சேர்த்துடலாம். இது சேர்த்த உடனேயே நல்ல மனம் வெளியில் வரும். நல்ல கார சரமாக உப்பு உரப்புமாக இருக்கும் இந்த குழம்பு. நல்லெண்ணெய் விட்டு பிசைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். பசு நெய் சேர்த்தும் கொடுக்கலாம். குழந்தைகளுக்கு இந்த ருசியை பழக்கப்படுத்துங்க. சளி தொந்தரவுகள் எல்லாம் கம்ப்ளீட்டாக காணாமல் போயிடும். இந்த அரைச்ச மசாலா விழுதை நல்லா வதக்கிட்டு கூட கொஞ்சம் தண்ணீர் சேர்த்துக்கோங்க. இந்த மசாலா கரையிற அளவுக்கு தண்ணீர் சேர்த்தால் போதுமானது. அதை நல்லா கரைச்சி விட்டுருங்க. உப்பு சுவை மட்டும் நாம் இதுக்கு கொடுக்கல இந்த குழம்புக்கு. இதை நல்லா கலந்து விட்டுட்டு கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்து கலந்து விடுங்க. சிறு தீயில வச்சு இந்த குழம்பு உருவாக்குங்க. இப்போ அதை மூடி வச்சிங்கன்னா அந்த எண்ணெய் பிரிஞ்சு மேலே வரும். அதுதான் பதம். பாருங்கள், அருமையாக வெளியில் வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிடலாம். இதை வச்சிருந்து சாப்பிடலாம் இந்த குழம்பு. ஏன்னா எல்லாமே வறுத்து தான் செஞ்சுருக்கோம். கெட்டு போகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. நிறைய மருத்துவ குணங்கள் நிறைஞ்சது. உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக் சொல்லுங்கள். தேங்க்யூ. இது வரைக்கும் சாப்பாடு ரெடி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். என்னோட எல்லா புது வீடியோஸையும் உடனுக்குடனே பார்க்கணுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள்.